சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்லு கடிக்கிற பழக்கம் இருக்கும். இதை தான் நாங்கள் வந்து ப்ரக்சிசம் ஆர் டீத் கிரைண்டிங் சொல்லிட்டு சொல்லுவோம். இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் அண்ட் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால தான் வருது. இந்த ப்ராப்ளம் ப்ரொலாங்டாக இருக்கும் போது என்னெல்லாம் உங்களுக்கு காஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் பல்லில் வந்து தேய்மானம், அதாவது அட்ரிஷன் வரும். அண்ட் தென் உங்களுக்கு டிஎம்ஜே ப்ராப்ளம், அதாவது முகத்தாடையில் கூட உங்களுக்கு பிரச்சனை வந்து சில பேருக்கு ஹெட்டேக் கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு கார்டு மாதிரி கொடுப்போம். ஸோ இந்த கார்டை நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணும் போது உங்கள் பல்லை வந்து டீத் கிரைண்டிங்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணிவிட்டு அதனால் வர டிஎம்ஜே ப்ராப்ளம் அண்ட் தென் ஹெட்டேக்கை கூட நீங்கள் கண்டிப்பாக ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எந்த சிம்டம்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து டென்டிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிவிட்டு அது அப்ராப்ரியேட் ட்ரீட்மெண்ட் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி பல் மற்றும் ஈறு சிகிச்சை சம்பந்தமான சந்தேகங்களுக்கு இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. நான் டாக்டர் தீபா, பல் மற்றும் ஈறு சிகிச்சை நிபுணர், மித்ரன் டென்டல் கிளினிக், அடையார், சென்னை.